ஆஞ்சநேயா ராணுவ மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய பயிற்சி மையத்தில் தற்போது இந்தியன் ஆர்மியில் யாரோ கோயம்புத்தூர், யாரோ சென்னை, யாரோ திருச்சிராப்பள்ளி ரேலிகளுக்கு தேவையான உடற்பயிற்சி மற்றும் எழுத்து தேர்வு பயிற்சி வகுப்புகளும், தமிழ்நாடு காவல்துறையில் 2ஆம் நிலை காவலர் மற்றும் சார்பு ஆய்வாளர்களுக்கு தேவையான உடற்பயிற்சி மற்றும் எழுத்து தேர்வு பயிற்சி வகுப்புகள் மிகச்சிறப்பான முறையில் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. பயிற்சி சம்பந்தமான தகவல்களுக்கு டிஸ்பிளேயில் உள்ள கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கால் பண்ணி உடைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், அஸ்ஸாம் ரைஃபிளோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் ரேலிக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ரேலியை ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். நெக்ஸ்ட், இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் 26 மார்ச் 2022. அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் 30 ஏப்ரல் 2022. நெக்ஸ்ட், உங்களான ரேலி கண்டக்ட் பண்ண போகிற டேட் 4 ஜூலை 2022 நடைபெற போகுது. இடம் அஸ்ஸாம் ரைஃபிள், சவுத் மணிப்பூரில் தான் உங்களுக்கான செலெக்ஷன் நடைபெற போகுது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன் மட்டும்தான் இந்த ரேலியை அட்டன் பண்ண முடியும். ஸ்போர்ட்ஸில் நேஷனல் ஆர் இன்டர்நேஷனல் லெவலில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வச்சுருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். ஸ்போர்ட்ஸில் ஃபுட்பால், பாக்ஸிங், ரோவிங், ஆர்ச்சரி, கிராஸ் கண்ட்ரி, அத்லெட்டிக்ஸ், போலோ, ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ்க்கு மட்டும்தான் வேகன்சிஸ் கால்பர் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நீங்கள் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு 104 வேகன்சி. நெக்ஸ்ட், இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இதுக்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ், ஸோ ரைஃபிள்மேன் ஜென்ரல் டியூட்டியில் தான் உங்களுக்கு போஸ்டிங் போட போகிறாங்க. நெக்ஸ்ட், இதுக்கான ஏஜ் லிமிட் 18லேருந்து 23 வயதுக்குள்ளே உங்களுடைய ஏஜ் லிமிட் இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு ஏஜ் பாரானாலும் ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், SC ST கேண்டிடேட்ஸுக்கு 10 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்குது. நெக்ஸ்ட், இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th முடிச்சிருந்தாலே போதுமானது. குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 நேஷனல் ஆர் இன்டர்நேஷனல் லெவலில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். நெக்ஸ்ட், இதுக்கான ஏஜ் லிமிட் ஃபார் ஜென்ரல் அண்ட் ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு உங்களுக்கான டேட் ஆஃப் பர்த் 1 ஆகஸ்ட் 1994 டு 1 ஆகஸ்ட் 2004 நீங்கள் பிறந்தவங்களாக இருக்கணும். ஃபார் SC அண்ட் ST கேண்டிடேட்ஸுக்கு 1 ஆகஸ்ட் 1989 டு 1 ஆகஸ்ட் 2004 நீங்கள் பிறந்தவங்களாக இருக்கணும். நெக்ஸ்ட், இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடைபெறும். ஸோ உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், உங்களுக்கான ஹைட் வெயிட் மெஷர்மெண்ட் இருக்கும். ஹைட்டை பொறுத்தவரை ஆண்களுக்கு 170 சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்களுக்கு 157 சென்டிமீட்டர் இருக்கணும் உங்களுக்கான ஹைட். நெக்ஸ்ட், உங்களுக்கான செஸ்ட்டு ஃபார் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இதில் ST கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் ஹைட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ஹைட் மேல் கேண்டிடேட்ஸ்க்கு 162.5 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு 150 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. நெக்ஸ்ட்டு, ST கேண்டிடேட்ஸ் மேல் கேண்டிடேட்ஸுக்கு உங்களுக்கான செஸ்ட்டு நார்மலாக 76 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பேண்ட் பண்ணிடணும். ஸோ இவ்வளோதான் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். ஸோ இது கம்ப்ளீட் பண்ண பிறகு நெக்ஸ்ட் உங்களுக்கு ட்ரையல் டெஸ்ட்டு, அதாவது நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக அட்டன் பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ட்ரையல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. ட்ரையல் டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு மெடிக்கல் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஃபைனல் மெரிட் லிஸ்ட். ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கான செலெக்ஷன் நடைபெற போகுது. ஸோ இதற்கு தகுதியும் விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஸ்போர்ட்ஸில் நேஷனல் ஆர் இன்டர்நேஷனல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வச்சுருக்கவங்க தாராளமாக இதற்கு விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நம்ம யூடியூப் சேனல் வீடியோஸைக்கான நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நன்றி.